Good evening friends. இப்போ நாம பார்க்க போற poem boat ride along the Ganga என்ற Keki என் தாருவாலா எழுதிய கவிதை boat ride along the Ganga. பொதுவாக இந்துக்கள் கங்கை நதியையும் வாரணாசி எனப்படும் காசி, அந்த காலத்துல காசி அப்படின்னு சொல்லுவாங்க, இப்போ அதை வாரணாசின்னு சொல்றாங்க. இந்த காசி என்பது இந்துக்களினுடைய ஒரு புனித நகரமாகவும் புனித தலமாகவும் கருதப்படக்கூடிய ஒன்று. யாரு இறந்து போனால் கூட காசியில போய் செத்து போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இறந்து போனவங்களுடைய அஸ்தியை வச்சிருந்து காசியில போய் கங்கையில கரைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ இந்தியாவில் இருக்கிற அவ்வளவு இந்துக்களும் இறந்து போனவங்களுடைய சாம்பலெல்லாம் கொண்டு போய் காசியில் இருக்கிற கங்கையில கரைச்சா அந்த கங்கையினுடைய புனிதத்தன்மை அல்லது அந்த கங்கையினுடைய தூய்மை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இதைத்தான் எல்லாரும் அங்க போய் சாகணுங்கிறான், எல்லாருடைய பணமும் அங்க எரிக்கிறாங்க. அந்த எரிஞ்ச பணத்தெல்லாம் அந்த கங்கையிலேயே தள்ளி விட்டுறாங்க. அப்போ அந்த கங்கை நதி எப்படி மாசுபாடு அடைந்து கிடக்கிறது என்று ஒரு சட்டைரிக்கலாக ஒரு புனித நதின்னு சொல்றோம், ஒரு புனித நகரம்னு சொல்றோம், ஆனா இப்படி இருக்கே என்கின்ற ஒரு ஆதங்கத்தில் வருத்தத்தில் கெக்கி என் தாருவாலா என்ற ஒரு பாரசீகன், பார்சி பைபர், அவர் பிறப்பினால் பார்சி இனத்தை சார்ந்தவர், அவர் எழுதிய கெக்கி என் தாருவாலா எழுதிய கவிதை போட் மேன் அலாங் தி கங்கா. இப்போ நாம் அந்த கவிதையை பார்க்கலாம். ஃபைலிங் இன்டு எ மோட்டார் போட். ஃபைலிங் இன்டு எ மோட்டார் போட். ஃபைலிங் என்றால் அடுக்கடுக்காக, ஒன்றன் பின் ஒன்றாக. we stand one after another and get into a motor boat. அப்படி வரிசையில் நின்றுக்கிட்டு ஒருத்தரா அப்படி வரிசையாக அந்த மோட்டர் போட்டுக்குள்ள நாங்கள் ஏறணும். ஃபைலிங் இன்டு எ மோட்டர் போட் அட் டஸ்க். டஸ்க்னா மாலை பொழுது முடிகின்ற அந்த இருள் சூழ்கின்ற அந்த நேரத்தில் அப்போதான் நாங்கள் மோட்டர் போட்டில் ஒன்றன் பின் ஒன்றாக நாங்கள் ஏறினோம். we scur along the waters upstream. we scur அப்படின்னா we search a place. நாங்கள் ஒரு இடத்தை தேடி, மோட்டர் போட்டில் அப்படியே ஒரு இடத்தை தேடி எந்த இடத்துல போய் நின்று வேடிக்கை பார்க்கலான்னு அப்படியே தேடிக்கிட்டே போனோம். வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் போகிறோம். அப்போ எந்த இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கலாம் என்று நாங்கள் தேடிக்கொண்டே அலாங் தி வாட்டர்ஸ் அப்ஸ்ட்ரீம். அப்ஸ்ட்ரீம் என்றால் தண்ணீரை எதிர்த்து நாம் பயணம் செய்கிறதுக்கு அப்ஸ்ட்ரீம்னு பேர். டவுன் ஸ்ட்ரீம் என்றால் ஆறு போகிற பக்கமே நாமளும் போனோம்னா அது பேர் டவுன் ஸ்ட்ரீமில் போகிறது. ஆறு எந்த திசையில் வருகிறதோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் நம்ம ஸ்விம் பண்ணியோ அல்லது போட்லேயோ அல்லது மோட்டர் போட்டிங்கோ, மோட்டர் போட்டில் அந்த தண்ணீர் வருகின்றதற்கு ஆப்போசிட் சைடில் தண்ணீரில் ட்ராவல் பண்ணி போகிறாங்க ஒரு இடத்தை தேடி. ஸ்லோலி தி காட் ஆம்பி தியேட்டர் அன்ஃபோல்ட்ஸ். அப்படியே போகிறாங்க. போகும்போது இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக த காட் என்பது அப்படியே மேலிருந்து அப்படியே கீழ் நோக்கி, ஆற்றை நோக்கி, தண்ணீரை நோக்கி வருகின்ற ஸ்டெப்ஸ், படித்துறைன்னு பேர். அவ்வளோதான். நாம் நம்முடைய ஆற்றில் எல்லாம் பார்த்தீங்கன்னா படித்துறை இருக்கும். சாதாரணமாக இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 படி இருக்கும், 8 படி இருக்கும். ஆனால் நீங்கள் கங்கையிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படி மேலேருந்து கீழே ஒரு 20-25-30 படி இருக்கும். அவ்வளோ படிகள் இருக்கும். மெதுவாக அந்த படிகள் இறங்கி அப்படி கீழே தண்ணிக்கு வரணும். அதுதான் காட்ஸ்னு பேர். ஸ்லோலி, இப்பொழுது எங்களுக்கு அந்த மெதுவாக அந்த காட்ஸ் எங்கள் கண்களில் தெரிகிறது. ஏன்னா இப்படியே இவங்க படகுல வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ படித்துறை ஒவ்வொரு படித்துறையாக வருது. இங்கே ஒரு காட், அடுத்து ஒரு காட், அடுத்து ஒரு காட், அந்த காட் வருது. அது ஒரு ஆம்பி தியேட்டர். ஆம்பி தியேட்டர் என்றால் அப்படியே ஒரு சர்க்குலராக இருக்கும். நீங்கள் நடுவில் ஒரு ட்ராமா நடக்கும், அதை சுற்றிலும் மக்கள் உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பார்கள். அந்த டைப் ஆஃப் தியேட்டருக்கு பேர் ஆம்பி தியேட்டர்னு பேர். கிட்டத்தட்ட இது ஒரு ஆம்பி தியேட்டர் காட்சி மாதிரி அது அங்கே நடக்குது. அதுக்கு மேலேருந்து மக்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் படகுல கங்கை நதியில் போய்கிட்டு இருக்கும்போது நாங்கள் இந்த சைடுல இருந்து பார்க்குறோம். அங்கே ஸ்டெப்ஸில் மேலே இருக்கிறவனும் கீழே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்போ சுற்றில எல்லாரும் பார்க்குற மாதிரி இது ஒரு ஆம்பி தியேட்டர் மாதிரியாக காட்சி விரிவடைகிறது. ஸ்லோலி தி காட் ஆம்பி தியேட்டர் அன்ஃபோல்டு. ஃபோல்டுன்னா சுருட்டி வச்சிருக்கிறது.
அன்ஃபோல்ட்னா விரிவடைகிறது. இந்த காட்சி ஒரு ஆம்பி தியேட்டரை போல இந்த காட்சி விரிவடைகிறது. லைக் ஏ நக்டர்னல் ஃப்ளவர். நக்டர்னல் ஃப்ளவர் அப்படின்னா இரவில் மலரக்கூடிய மலருக்கு பேர் நக்டர்னல் ஃப்ளவர்னு பேர். நக்டர்னல் என்றால் எனிதிங் விச் ஹேப்பன்ஸ் இன் தி நைட்டு, இரவில். இப்போ பூனைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவில் கண் தெரியும், இரவில் தான் அது எந்த பொருளையும் போய் ஒரு எலியை பிடிக்கும், வீட்டுக்குள்ளேயே இருட்டில் வந்து அது நீட்டாக போய் பால் குடிச்சிட்டு போயிடும். அதுதான் நக்டர்னல் அனிமல்னு சொல்லுவாங்க. இரவில் கண் தெரிகின்ற அந்த விலங்குக்கு நக்டர்னல் அனிமல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நக்டர்னல் என்று சொன்னால் எனிதிங் விச் ஹேப்பன்ஸ் இன் தி நைட்டு. ஸோ நக்டர்னல் ஃப்ளவர் என்று சொன்னால் த ஃப்ளவர் விச் ப்ளூம்ஸ் இன் தி நைட், இரவில் மலரக்கூடிய அந்த மலர். இன் அ ட்ரீம், கனவுல கனவில் மலரக்கூடிய மலரை போல, தட் ஓப்பன்ஸ் இட்ஸ் பெட்டல்ஸ் ஒன்லி அட் டஸ்க். இந்த மாதிரி மாலை மருங்குகின்ற அந்த இருள் போகின்ற அந்த நேரத்தில் தான் தட் ஓப்பன்ஸ் இட்ஸ் பெட்டல்ஸ், அது தன்னுடைய இதழ்களை விரிக்கும். அந்த மாதிரி ஆம்பி தியேட்டர் எங்களுடைய கண்களில் படுகிறது. பாம் லீஃப் பேரசால்ஸ். பேரசால் அப்படின்னா ரொம்பவும் லைட்டாக இருக்கக்கூடிய அம்பரல்லா கொடை, லேசான ரொம்ப வெயிட் இல்லாத கொடைக்கு பேர் பேரசால்னு பேர். இது வேற ஒன்றும் கிடையாது. இந்த தெருவில் கடை போட்டிருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேலே ஒரு கொடை வச்சுருப்பான், அது ஒன்றும் மழைக்குலாம் தாங்க, வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு பேரசால் வச்சுருப்பாங்க, அதுதான் பேரசால்ஸ்னு பேர். நீங்கள் கங்கை நதி கரை முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த பேரசால்ஸ்லாம் இருக்கும். அப்படியே காலையில் அந்த ஒரு பேரசாலை வச்சுக்கிட்டு ஏதோ வித்துட்டு இருப்பாங்க. அப்போது மக்கள் வந்து வெளியூர்லேருந்து நிறைய டூரிஸ்ட் வருவாங்க. டூரிஸ்ட் வந்து அந்த கங்கை நதிக்கரையில் இந்த படித்துறை பக்கம் போகும்போது அந்த படித்துறை முழுவதும் அந்த கடைகள் தான் இருக்கும். அந்த பேரசால்ஸ் பாம் லீஃப் பேரசால்ஸ். பாம் லீஃப், பனை ஓலைகளினால் செய்யப்பட்ட அந்த லேசான எடையுடைய அந்த குடை ஸ்ப்ரவுட்டிங் லைக் ஃப்ரீக் மஷ்ரூம்ஸ். ஃப்ரீக் அன்எக்ஸ்பெக்டட் மஷ்ரூம், திடீரென்று முளைக்கின்ற காளான். காளான் பார்த்தீங்கன்னா திடீர்னு தான் முளைக்கும். திடீர்னு ஒரு மழை பெஞ்சிருக்கும், காலையில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா காளான் முளைச்சிருக்கும். அந்த காளான் எப்படி இருக்கும்? கீழே அப்படி மெல்லிசாக இருக்கும், மேலே ஒரு குடமாக இருக்கும். அந்த மஷ்ரூம் திடீரென்று முளைத்த காளானை போல திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நகர் முழுவதும் இந்த மாதிரி குடை வச்சுட்டு கடை இருக்கும். ஆனால் இருட்டு ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த கடைகளெல்லாம் எல்லாமே காலிடும். அப்படி ஒரு கடை இருந்த மாதிரி, ஒரு கடை இருந்ததற்கான ஒரு அடிச்சுவிட இல்லாமல் எல்லா கடையும் போயிடும். மறுபடியும் அடுத்த நாள் விடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையாக வரும், எல்லா கடையும் வந்துடும், இருட்டான உடனே போயிடும். அந்த மாதிரி பாம் லீஃப் பேரசால் ஸ்ப்ரவுட்டிங்னாக்க அப்பியர் தோன்றுகிறது. லைக் ஃப்ரீக் மஷ்ரூம்ஸ் ப்ரூட் ஓவர் பிளாட்ஃபார்ம்ல அந்த கடைகள் வரும். நவ் தட் ஆர் எம்டி. இப்போ அப்படி ஒரு கடையே கிடையாது, எல்லாம் காலி ஆயிடுச்சு, எல்லாம் எடுத்துட்டு போயிட்டான். அவுட்லைன்ஸ் பிளர் இன் தி அப்போப்ளெக்டிக் க்ளூம்னா டார்க்னஸ். அப்போப்ளெக்டிக் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரீம் ஆங்கர், ரொம்ப கடும் கோபத்தில் அவுட்லைன்ஸ் பிளர். இப்போ அப்படியே எங்கள் கண்ணுக்கு வந்து காட்சியெல்லாம் அவ்வளோவா தெரியல, அவுட்லைன்ஸ் பிளரிங்காக இருக்குது. நம்ம ஒரு டூரிஸ்டாக வர்றவங்க எல்லாத்தையும் பார்க்கணுன்னு தான் வருவோம். ஆனால் இப்போ இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, எங்களுக்கு அப்படியே காட்சியெல்லாம் தெரியல. அந்த அவுட்லைன் வந்து அந்த காட்சியினுடைய விளிம்புகள்லாம் அப்படி பிளர்ராக தெரியுது. அப்போ எங்களுக்கு ரொம்ப கோபமாக வருது. என்னடா எதையும் பார்க்க முடியலையே, கோபம் வருது. அவுட்லைன்ஸ் பிளர் இன் தி அப்போப்ளெக்டிக் க்ளூம் ஆஸ் தி பாண்டா பாயிண்ட்ஸ் அவுட் அவர் தசவ மேத். தச என்றால் 10 குதிரைகளை தியாகம் செய்த இடம் என்று ஒரு இடத்தை அவர் காட்டுறார். பாண்டா அப்படின்னு சொன்னா எ செயின்ட், அதாவது சிவன் கோயில் இருக்கக்கூடிய அந்த பூஜை செய்யக்கூடிய அந்த குருக்கு பேரு பாண்டான்னு பேர். அந்த பகுதி பூரா சிவன் கோயில்கள் தான் அதிகமாக இருக்கும். அந்த பாண்டா பாயிண்ட்ஸ் அவர் தசவமேத். இந்த இடத்துல தான் தசவமேத் 10 குதிரைகளை சாக்ரிஃபைஸ் பண்ண, 10 ஹார்ஸை சாக்ரிஃபைஸ் பண்ண இடம் அப்படின்னு அதை காமிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ எனக்கு ஒரு பயங்கரமான கோபம் அப்படிங்கிறதுக்கான காரணம் இது வரைக்கும் சொல்லலை, அடுத்த பேராகிராஃப்ல தான் சொல்ல போறாரு. இப்போ நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா, அந்த காட்சியெல்லாம் பிளர்ரங்கா இருக்கு, அதனால எதையும் சரியா பார்க்க முடியலைங்கிற கோபம்னு நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம போகலாம். ஆஸ் த பாண்டா பாயிண்ட்ஸ் அவர் தசவமேத்
ஐ லிசன் அவிட்லி. அவிட் என்றால் ஈகர்லி. நான் ரொம்ப ஆர்வமாக அந்த கதையை கேட்டேன். டு ஹிஸ் லெஜெண்ட் டாக். லெஜெண்ட் அப்படின்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்டோரி, ஒரு பாரம்பரியமான கதை. இந்த இது ஒவ்வொன்றுக்கும் ஏதோ ஒரு கதை இருக்கும். அந்த கதை உண்மையா பொய்யா என்பதில்லை, ஆனால் இப்படி ஒரு இடத்துக்கு ஒரு சம்பவத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்கும். அந்த கதையை நான் ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தேன். ஸ்ட்ரைவிங் டு ஃபர்கெட். நான் அப்போ ரொம்ப கடினமாக முயற்சிக்கிறேன். எனக்கு நான் பார்த்த காட்சியை மறக்க வேண்டும் என்று நான் கடினமாக முயற்சித்து கொண்டு அந்த பாண்டா சொல்லுகின்ற அந்த கதையை, அந்த லெஜெண்டரி ஸ்டோரியை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஐ லிசன் ஈகர்லி டு ஹிஸ் லெஜெண்ட் டாக், ஸ்ட்ரைவிங் டு ஃபர்கெட் வாட் ஐ சான்ஸ் டு சி. சான்ஸ் அப்படின்னு ஒரு சந்தர்ப்பத்தில் நான் பார்த்தது, அதாவது எதிர்பாராத விதமாக பார்த்தேன். நான் ஒன்றும் அதை தேடி போய் பார்க்கல. ஆனால் என் கண்களில் அந்த நான் கண்ட அந்த காட்சியை மறக்க வேண்டும் என்பதற்காக ரொம்ப ஆர்வமாக இந்த பாண்டா சொல்லுகின்ற கதையை நான் கேட்கிறேன். The sewer mouth trained like a cannon on the river flank. இந்த ஆற்றின் முனையில கேனன் அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும் பீரங்கி குழாயை போல பெரிய பெரிய குழாய்களில் அந்த நகரத்தின் நச்சு கழிவுகளும் அசுத்தங்களும், நகரத்தினுடைய கழிவு, அங்க இருக்கிற ஃபேக்டரியினுடைய கழிவு எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த கேனல் லைட் பைப்ஸில் கொண்டு வந்து அப்படியே இந்த கங்கை ஆற்றில் கலக்கின்ற காட்சியை நான் பார்க்குறேன். பார்த்தோன்னே அதுதான் எனக்கு கோபம் ரொம்ப உச்சத்திற்கு வந்து போச்சு. அதை மறக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த கதையை நான் கேட்குறேன். ஆனாலும் என்னால் அதை மறக்க முடியலை. ஸ்ட்ரைவிங் டு ஃபர்கெட் வாட் ஐ சான்ஸ் டு சி. த சியூவர் அப்படின்னு சொன்னால் அசுத்தம். த சியூவர் மவுத் ட்ரெயின்டு லைக் எ கேனன் ஆன் த ரிவர் ஃபிளாங்க். ஃபிளாங்க் அப்படின்னா லெஃப்ட் சைடு ஆர் ரைட் சைடுன்னு பேர். நம்ம உடம்புல இந்த பக்கம் இருந்து பார்த்தா ரைட் சைடு தெரியும், இந்த பக்கம் இருந்து பார்த்தா லெஃப்ட் சைடு தெரியும். அது மாதிரி ஏதோ ஒன்றுக்கு ஒரு லெஃப்ட் சைடு தெரியும், அது ரைட் சைடு தெரியும். இந்த ஆற்றினுடைய லெஃப்ட் சைட்லேயும் அப்படி தான் இருக்குது, ரைட் சைட்லேயும் அப்படி தான் இருக்குது. லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் பெரிய பெரிய கேனன் லைட் பைப்பை வச்சுக்கிட்டு அந்த நகரம், அந்த தொழிற்சாலைகளினுடைய கழிவு நீரெல்லாம் கொண்டு வந்து லெஃப்ட் சைடு அந்த ஆற்றினுடைய 2 பக்கங்கள்லையும் விட்டுட்டு இருக்கான். அதை நான் கண்ணால் பார்த்தேன். அந்த கோபம் தான் எனக்கு தனியலை. ஆன் த ரிவர் ஃபிளாங்க்ங்கிறதா சொன்னேன், லெஃப்ட் சைடு ஆர் ரைட் சைடுன்னு சொன்னேன். இட் இஸ் ஆஸ் ஐ ஃபியர்ட். இதை பார்த்து நான் பயந்து போய்விட்டேன். ஏன்னா மக்கள் புனிதமாக நினைக்கக்கூடிய இந்த கங்கை நதியில் கொண்டு வந்து இவ்வளவு அழுக்கையும் அசுத்தத்தையும் கொண்டு வந்து கலந்து விடுறாங்களேன்னு எனக்கு பயமாக போச்சு. ஐ ஃபியர்ட் ஹைஜீன் இஸ் அ பார்ட் ஆஃப் மை கான்சியன்ஸ். என்னுடைய மனசாட்சியில் ஹைஜீன், சுகாதாரமாக இருக்கிறதுங்கிறது என்னுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஹைஜீன் இஸ் அ பார்ட் ஆஃப் மை கான்சியன்ஸ். ஐ கர்ஸ் இட். அதனால நான் சபிக்கிறேன். என்ன இப்படி பண்ணுறாங்களே, இப்படி நடக்குது, இப்படி ஒரு கொடுமை நடக்கிறது, இந்த நகரத்தினுடைய கழிவுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து இந்த ஆற்றுல கலந்து விடுறாங்களே, இந்த ஆற்று நீரை தானே மக்கள் புனிதம் என்று நினைக்கின்றார்கள், இந்த ஆற்று நீரை தானே மக்கள் வந்து குடிக்கலாம், இந்த புனித நீரை எடுத்துட்டு போய் தான் இந்தியா முழுவதும் மக்கள் பயன்படுத்துகிறார்கள், புனிதம் என்று நினைக்கிறார்கள், இதில் இப்படி இது இப்படி நடக்கிறதே என்று எனக்கு அப்படி கோபம் வந்து நான் சபிக்கிறேன். My conscience, I curse it and curse my upbringing. முதல்ல curse என்பது அந்த செயலை நான் சபித்தேன். அடுத்தது நான் சபித்தது என்னுடைய வளர்ப்பு. என்னை ஏன் இப்படி ஒரு தூய்மையாக இருக்கணும், எப்பயும் அழுக்கு இல்லாமல் அசுத்தம் இல்லாமல் இருக்கணும் என்று நான் வளர்க்கப்பட்ட விதத்தை நான் கடிந்து கொண்டேன். ஏன்னா இந்தியா மாதிரி ஒரு அழுக்கு பிடிச்ச இந்த நாட்டில் பிறந்த ஒரு மனிதன் அப்படின்னா அழுக்க பார்த்து பயப்படக்கூடாது, அழுக்க பார்த்து அசூயை படக்கூடாது என்று எனக்கு தெரியலை. என்னை ஏன் இப்படி வளர்த்தார்கள்? ஏன்னா நானும் ஒரு டூரிஸ்ட் மாதிரி வந்தோமா, வேடிக்கை பார்த்தோமா, கொஞ்சம் நேரம் ஜாலியாக இருந்துட்டு போனோமான்னு இல்லாமல் இதை பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப ஆத்திரம் வருது, கோபம் வருது. நான் அவர்களை சபிக்கிறேன். இப்பொழுது நான் என்னையே சபித்துக் கொள்கிறேன், நான் ஏன் இப்படி வளர்க்கப்பட்டேன் என்று. அண்ட் curse my upbringing which makes me QZ here. QZ என்றால் ஃபீலிங் சிக். என்னை அப்படி பார்த்தா என்னை சிக்காக கேட்டேன். அந்த காட்சியை பார்த்தோன்னே நான் ரொம்ப சிக்காக ஃபீல் பண்ணிட்டேன். நான் ஏன் இப்படி வளர்க்கப்பட்டேன் என்று நான் வளர்ந்த விதத்தையும் நான் சபித்து கொண்டேன். அண்ட் while the pandas calculate the amount of merit that accrue என்றால் accumulate,
தனக்கு இன்னைக்கு எவ்வளவு வருமானம் தேரும் என்று அந்த பாண்டா கால்குலேட் பண்றாரு. சரி, இத்தனை பேர் வந்திருக்காங்க, ஒருத்தர் இவ்வளவு போட்டாங்கன்னா நமக்கு இவ்வளவு காசு தேரும் என்று பாண்டாஸ் கால்குலேட் பண்ணலாம். அப்போ இதுவும் ஒரு விதமான பொல்யூஷன் தான். பொல்யூஷன் என்பது அது ஒரு பிசிக்கல் பொல்யூஷன், இதுவும் ஒரு வகையான பொல்யூஷன். வர்றவன் தான் வேலை செய்யறதுக்கு என்ன காசு வரும்னு சொல்லி எவ்வளவு வசூல் பண்ணான்னு இது ஒரு டைப் ஆஃப் பிரைபரி மாதிரி. இதையும் நான் நொந்து கொண்டேன். So, and while the pandas calculate the amount of merit na amount of money that accrues to you at each specific god, ஒவ்வொரு காட்லையும் ஒவ்வொரு படித்துறையிலும், ஏன்னா கங்கை ஆற்றில் இந்த மாதிரி நிறைய படித்துறைகள் இருக்கு, ஒவ்வொரு படித்துறையிலும் இருக்கக்கூடிய பாண்டாஸ் நமக்கு இன்னைக்கு எவ்வளவு காசு தேரும். ஏன்னா ஒரு பணத்தை கொண்டு வந்து எரிக்கணும்பாங்க, உடனே அதுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லி அவன்கிட்ட காசு வாங்கினா அடுத்து இந்த பணத்தை அப்படி ஆற்றுல தள்ளி விட்டுட்டு அடுத்த பணம் அதுக்கு காசு. இப்போ நமக்கு எவ்வளவு காசு தேரும், எவ்வளவுக்கு எவ்வளவு நிறைய பணத்தை நம்ம அட்டன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளவு நமக்கு நிறைய காசு தேரும் என்று அதை அக்ரூ பண்ணிக்கிட்டு இருக்கிற அதை நான் பார்க்குறேன். அட் ஈச் ஸ்பெசிஃபிக் கேட் யூ கிராஸ் த பயர்ஸ். when you cross the pyres, நாம இந்த மாதிரியான பிணம் எரிகின்ற இடத்தை நாம கிராஸ் பண்ணும்போது bowing your head, அங்க இருக்கிற எல்லாமே ஒரு புணை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை கடந்து போவர்கள் அப்படி தலை வணங்குகிறாங்க. இட் இஸ் த லாஸ்ட் ரெஸ்பெக்ட் கிவன் டு எ டெட் மேன். ஒரு இறந்து போன மனிதனுக்கு நாம் கடைசியாக செலுத்துகின்ற ஒரு மரியாதை. யார் போனாலும் அப்படி இறந்து போனவங்களை கடந்து போகும்போது அப்படி தலை வணங்குறாங்க. bowing your head to the finality of fate. விதியினுடைய கடைசி கட்டத்தில் இருக்கின்ற அந்த மனிதன், கடைசியில இறந்து போகின்ற அந்த மனிதனுக்கு எல்லாரும் தலை வணங்குகிறார்கள். பிஹைண்ட் த ஹீட் ஹேஸ் ரைசிங் ஃப்ரம் த ஃபயர். நெருப்புல இருந்து ஹீட் அப்படி வெப்பம் வெளியே வருது. அந்த வெப்பம், அதாவது நெருப்பு இவ்வளவு எரியும், அந்த நெருப்புக்கு மேல அந்த வெப்பம் பரவுது. பிஹைண்ட் த ஹீட் ஹேஸ் ரைசிங் ஃப்ரம் த ஃபயர்ஸ். நெருப்பில் இருந்து வெளிவருகின்ற அந்த வெப்பம், அந்த வெப்பத்தினால் ஆப்ஜெக்ட்ஸ் ஷிம்மர். ஆப்ஜெக்ட், இப்போ இங்க ஒரு நெருப்பு எரியுது, இந்த நெருப்பு இவ்வளவு தூரம் எரியுது, இதுக்கு மேல அப்படியே அந்த வெப்பம் பரவி இருக்கு. அதனால நாங்க இந்த படகுல இருந்து அப்படி பார்க்கும்போது நெருப்பு தெரியுது, அந்த நெருப்புக்கு மேல ஒரு ஃபயர், அந்த ஃபயருக்கு மேல வெப்பம் தெரியுது. அது அந்த பக்கம் இருக்கக்கூடிய பொருட்களை மறைக்குது. ஷிம்மர் மறைக்குது. டான்ஸ், அந்த நெருப்பே பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுது. லெவிட்டேட் அப்படின்னாக்க அப்படியே காற்றுல மிதக்குது. நீங்க நெருப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டானா இருக்காது, காற்று வீசிச்சுன்னா இப்படி இப்படியே ஆடும், அப்படியே அதுதான் டான்ஸ் ஆடுது. அப்படியே காற்றுல ஃப்ளோட் மிதக்குது. காற்றில் மிதக்கின்ற அந்த நெருப்பு, காற்றில் டான்ஸ் ஆடுகின்ற அந்த நெருப்பு, அதுக்கு மேல இருக்கக்கூடிய வெப்பம், இவைகள் அதற்கு பின்னால் இருக்கின்ற ஆப்ஜெக்ட்ஸை மறைக்குது. ஆப்ஜெக்ட்ஸ் ஷிம்மர், டான்ஸ், லெவிட்டேட். யூ ஃபேஸ் ரியாலிட்டி ஆன் அ டிஃபரண்ட் பிளேன். யூ ஃபேஸ் ரியாலிட்டி, நாம் அங்கே நிஜத்தை இன்னொரு பிளேன், இன்னொரு ஆங்கிள் நாம் அந்த நிஜத்தை பார்க்கிறோம். யூ ஃபேஸ் ரியாலிட்டி ஆன் அ டிஃபரண்ட் பிளேன். அதாவது இந்த இறந்து போன மனிதன் இப்போ இங்கே இறந்து போய் ஒரு பாடி எரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது பக்கம் என்ன நடக்குதுன்னு தெரியல. இதே மாதிரி நீங்கள் இறந்து போனோடனே உங்களுக்கு என்ன நடக்கும்னு எப்படி தெரியும்? தெரியாது. இறந்து போனதற்கு பின் என்ன நடக்கும் என்பது எப்படி தெரியாதோ அதே போல இந்த இறந்து போன உடல் எரிவதால் ஏற்படுகின்ற நெருப்பு, அந்த வெப்பம் இருக்கிறதுனால இந்த பக்கம் இருக்கிறவனுக்கு அந்த நெருப்பு இருக்கிறதுனால அந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஸோ இதுதான் சொல்றான், இதுதான் ரியாலிட்டி. The reality after death, what will happen, nobody knows. யாருக்கும் தெரியாது. அதை தான் அவன் சொல்றான். இந்த எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பாடியில இருந்து நெருப்பு, அந்த நெருப்புக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியாது. இறந்து போன மனிதனுக்கு அப்புறம் அவனுடைய நிலைமை என்ன ஆகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க, சொர்க்கத்துக்கு போகுது, நரகத்துக்கு போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை, பார்த்தவன் சொன்னதில்லை, சொன்னவன் பார்த்ததில்லை என்று சொல்லுவார்கள். You face reality on a different plane where death vibrates behind a veil of fire. Fire, veilனா ஒரு திரை. Fire நெருப்பு திரை. நெருப்பு திரைக்கு அந்த பக்கம் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லையோ அதே மாதிரி டெத்துக்கு அப்புறம் என்ன நடக்குதுங்கிறது யாருக்கும் தெரியாது. That is the reality. There is no lament.
அந்த இடத்துல காசியில் பார்த்தீங்கன்னா யாரும் இறந்தவர்களுக்காக அழுகிறது இல்லை. ஏன்னா அங்கே நீங்கள் இறந்து போய் இந்த உடலை நம்ம அங்கே எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே காசியில் போய் அங்கே இது பண்ணணும், அல்லது இறுதி நெருங்கிருச்சுன்னு சொன்னாவே அங்கே அழைச்சிட்டு போயிடுறாங்க. அங்கே அழைச்சிட்டு போகும்போதே இவங்க எல்லாமே தயாராகிடுறாங்க. அங்கே போய் யாரும் அழுகிறது இல்லை, ஒப்பாரி வைக்கிறது இல்லை. ஸோ தேர் இஸ் நோ லேமெண்ட். கேஞ்சஸில் அல்லது வாரணாசியில் யாரும் லேமெண்ட் வருந்துறதில்லை. நோ ஒன் ஜேர்னிஸ் ஹியர் டு எண்ட் அப் பீட்டிங் ஹிஸ் பிரஸ்ட். யாரும் இறுதி யாத்திரை செல்பவர்களை நினைத்து மார்பில் அடித்து கொண்டு அங்கே அழுகிறது இல்லை. இப்போ நம்ம ஊரில் யாராவது இறந்து போனாங்கன்னா மார்பில் அடிச்சுட்டு அழுவாங்க. ஆனால் வாரணாசியில் யாரும் மார்பில் அடிச்சுக்கிட்டுலாம் அழுகிறது இல்லை, யாரும் வருத்தமே படுறதில்லை. எல்லாம் சுற்றி இன்னும் வேடிக்கை தான் பார்ப்பாங்க. வேர் டெத் வைப்ரேட் பிஹைண்ட் எ வெயில் ஃபயர் தெர் இஸ் நோ லேமன், நோ ஒன் ஜர்னிஸ் ஹியர் டு எண்ட் அப் பீட்டிங் ஹிஸ் பிரஸ்ட். திஸ் மச் த மோனர்ஸ் லேர்ன் ஃப்ரம் த ரிவர். இதைத்தான் கங்கை ஆற்றில் அந்த மோனர்ஸ் அழுகின்றவர்கள் கற்றிருக்கின்றார்கள். அந்த கங்கை ஆறு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இவர்கள் இன்று இறந்து விட்டார்கள், இதுக்காக நீ அழ வேண்டியதில்லை, நாளைக்கு நீயும் இப்படித்தான் போய்விடுவாய், ஏன் அழுகிறாய் என்று கற்றுக் கொடுத்து விட்டது. அதனால் இங்கே வருபவர்கள் இறந்தவர்களுக்காக யாரும் அழுவதில்லை. To end up beating his breast, this much the monarchs learn from the river, as they form a ring of shadows within whose ambit flesh and substance burn. அதனால இந்த வேடிக்கை பார்க்குறவங்களா they form a ring. அந்த இறந்து போய் அந்த எரிகின்ற இறந்து போன சடலம், அது எரிகின்ற அந்த நெருப்பு, அதை சுற்றி ஒரு ஆம்பிட். ஆம்பிட் அப்படின்னு சொன்னால் அந்த நெருப்பு சுடாத டிஸ்டன்ஸு. இங்கே நெருப்பு எரியுது அப்படின்னா அந்த நெருப்பு எந்த அளவுக்கு சுடும் அப்படின்னா அதை தாண்டி உட்காந்துருப்பாங்க. எல்லாம் வரிசையாக சுற்றிலும் உட்காந்துட்டு வேடிக்கை தான் பார்த்துட்டு இருப்பாங்களே ஒழிய யாரும் அங்கே அழுகிறவங்க இல்லை. அப்படி அழக்கூடாது என்பதை இந்த கங்கை ஆறு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டது. As they form a ring of shadows within the whose ambit. Ambit அப்படின்னா limit of heat. அந்த ஹீட் எந்த இடத்துக்கு வருமோ அந்த லிமிட்டை தாண்டி உட்கார்ந்துருப்பாங்க. Ambit flesh and substance burn. எந்த பொருள் எந்த flesh எரிகிறதோ அந்த நெருப்பு சுடாத ஒரு டிஸ்டன்ஸ்ல ரவுண்டா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. we reverse the boat. இப்போ நாங்கள் அப்படியே அப்ஸ்ட்ரீமில் போய்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் இந்த காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தோம். தென் we reverse the boat. போட்டை நாங்கள் திரும்புகிறோம். while நாங்கள் திரும்பி வரும்பொழுது a flight of அப்படின்னா a group of birds, பறவைகளின் கூட்டம். a flight of mallard. mallard என்பது ஒரு வகையான வாத்து இனம். ஒரு வாத்து இனம், ஆனால் கொஞ்சம் பறக்கின்ற தன்மை உடைய ஒரு வாத்து இனம் mallard. அது ஒரு குரூப்பாக பறந்து போகிறத நாங்கள் பார்க்குறோம். we reverse the boat while a flight of mallard turns and drives west into the gloom. அப்படியே திரும்பி அது வெஸ்ட் மேற்கு நோக்கி அது பறந்து போகுது. அந்த பறவை கூட்டம் அதை இருட்டில் அது பறந்து போகுது. நாங்கள் அதை வேடிக்கை பார்க்குறோம். we move past the phantom panorama once more. அப்படியே திரும்பி இப்படியே போயிட்டு மறுபடியும் திரும்பி அதே பாதையில் வர்றோம். அப்படி வரும்போது we move past the phantom அப்படின்னா ஸ்பிரிட் ஆஃப் டெட்னு அர்த்தம், இறந்து போனவர்களின் ஆன்மா. அப்படி போகும்போது பார்த்துக்கிட்டே போனோம். அப்புறம் போயிட்டு திரும்பி அதே வழியில் வர்றோம். வரும்போது எல்லாம் பார்க்குறோம். அந்த டெட் பீப்புளுடைய ஸ்பிரிட், அந்த ஆன்மா. த பனோரமான்னா ஒரு வைடு ஏரியா ஆஃப் சீன். அப்படி ஒரு பரந்த காட்சி. அந்த பரந்த காட்சியை அப்படியே பார்த்துக்கிட்டு நாங்கள் திரும்பி வர்றோம். ஒன்ஸ் மோர், மீண்டும் ஒரு தடவை அதை பார்த்துக்கிட்டே வர்றோம். போட்ஸ் ஃபெரியிங் சாண்ட். ஆற்றிலே படகில் சென்று கொண்டிருக்க கங்கை ஆற்றில் சென்று கொண்டிருக்கின்ற படகுகள், ஃபெரியிங் போட்ஸ். அதுக்கப்புறம் செயில் போட்ஸ் ஆன் ஆங்கர். செயில் போட் அப்படின்னா பாய்மர கப்பல்கள் ஆங்காங்கு நங்கூரம் பாய்ச்சி நிறுத்தப்பட்டிருக்கின்றன. எங்க மாதிரி படகுகள் அப்படி போய்கிட்டு இருக்கு. அது மாதிரி ஃபெரியிங் போட்டும் இருக்கு. செயில் போட்ஸ்னா ஆங்கர் பண்ணப்பட்டு நங்கூரம் பாய்ச்சப்பட்டு நிறுத்தி இருக்கு. போல்ஸ் ஸ்கேட்டர்ட் ஆன் த ரிவர். அந்த ஆற்றில் ஆங்காங்கு போல்னா குச்சி, நல்ல மொத்தமான குச்சி.
மொத்தமான குச்சிகள் அந்த ஆற்றுல அங்கங்கே போடப்பட்டிருக்கு. போல்ஸ் ஸ்கேட்டர்ட், சிதறடிக்க அந்த ஆற்றுல போடப்பட்டிருக்கு. டு ப்ரொவைட் சம் ரூம் ஃபார் பேர்ட்ஸ் டு பர்ச் ஆன். பர்ச் அப்படின்னா சிட்டுன்னு அர்த்தம். பறவைகள் உட்கார்வதற்காக அந்த ஆற்றுல அந்தந்த அங்கங்கே பார்த்தீங்கன்னா கழிகள் போடப்பட்டிருக்கு. மூங்கில் கழிகள் மாதிரி மரக்கழிகள் அங்கங்கே போடப்பட்டிருக்கு. அந்த கழிகளில் பறந்து கொண்டிருக்கின்ற பறவைகள் திடீர்னு அந்த இடத்துல வந்து உட்காரும். அப்படியே உட்காந்து கொஞ்சம் நேரம் தண்ணி குடிக்கும். அப்படியே உட்காந்துக்கிட்டே ஏதாவது மீன் இருந்துச்சுன்னா கொத்தும். அந்த மாதிரி பறவைகள் உட்கார்ந்து நீர் அருந்துவதற்கு வசதியாக அங்கங்கே கழிகள் போடப்பட்டிருக்கு. ஃபார் பேர்ட்ஸ் டு பர்ச் ஆன் when attacked by thirst. தாகம் அந்த பறவைகளை தாக்கும் போது நீர் அருந்துவதற்கு வசதியாக ஆங்காங்கு கழிகள் போடப்பட்டிருக்கும். அந்த கழிகளின் மீது அமர்ந்து கொண்டு அவைகள் நீர் அருந்துகின்றன. அண்ட் ஒன்ஸ் மோர் த பயட்ஸ், இன்னொரு தடவை இப்படியே நாங்கள் திரும்பி வரும்போது பார்க்குறோம். இன்னொரு தடவை அந்த பயட்ஸ், அந்த பாடை, அந்த பிணம் எரிகின்ற இடம் அங்கே வந்துட்டோம். அகைன்ஸ்ட் எ மஹாகோனி ஸ்கை. மஹாகோனி அப்படின்னா டார்க் ரெட் ப்ரௌன் கலர்னு அர்த்தம். ப்ரௌன், ரெட் ப்ரௌன், டார்க் ரெட் ப்ரௌன், நல்ல கருஞ்சிவப்பு ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய ஸ்கை. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கை வந்து அப்படியே இருண்டு போய் டார்க் ப்ரௌன், டார்க் ரெட் ப்ரௌன் கலரில் ஸ்கை இருக்குது. அப்படியே அங்கே ஆங்காங்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. த ஃப்ளேம்ஸ் லுக் லைக் எ ஹெட்ஜ் ஆஃப் ஸ்பியர் பிளேட்ஸ். ஸ்பியர் என்றால் ஈட்டி. ஈட்டியினுடைய முனை பார்த்தீங்கன்னா அப்படி கூர்மையாக இருக்கும். அது மாதிரி இந்த பிணம் எரிகின்ற நெருப்பினுடைய முனை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பியர்னுடைய ஈட்டியினுடைய பிளேடு, அந்த முனை மாதிரி கூர்மையாக அப்படி அப்படி நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. The flames look like a hedge, hedgeனா விளிம்பு, of spear blades, heated red for a ritual. Heated red for a ritual. Ritual என்றால் அந்த சடங்கு, அந்த சடங்குக்காக ஹீட் நல்ல வெப்பப்படுத்தப்பட்டு அந்த அந்த நெருப்பு அந்த ஸ்பியர் பிளேட் மாதிரி இருக்கு. That bodes no good. That bodes no good. அந்த ரிச்சுவல்ஸ்னால, இப்படி செய்யப்படுகின்ற ஒரு காசுக்காக செய்யப்படுகின்ற இந்த நீரை அசுத்தப்படுத்தி கொண்டு இந்த நகரத்தையும் அசுத்தப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த செயல்களினால, அந்த ரிச்சுவல்ஸ்னால there is no good, எந்த விதமான நற்பயனும் கிடைப்பது இல்லை. ஸோ தட் போர்ட்ஸ் அப்படின்னா எதிர்காலத்தில் தோன்றுகின்ற குட், நற்பலன், எதிர்காலத்தில் தோன்றுகின்ற நற்பலன் எதுவும் இந்த பயட்ஸுக்கு பக்கத்தில் இருந்து ரிச்சுவல் சடங்கு செய்யறதுல எதுவுமே கிடைக்காது. Heated red for a ritual that bodes no good. The monads are a cave painting. Monads என்றால் அந்த உறவுக்காரர்கள் அல்லது அழுகின்றவர்கள். அழுகிறது இல்லை, ஆனாலும் கொஞ்சம் அழுகிற மாதிரி முகம் இருக்கும். The monads are a cave painting. ஒரு குகையில் இருக்கிற பெயிண்டிங் மாதிரி. அது ஒன்றும் தெளிவாலாம் தெரியாது. ஒரு குகைக்குள்ளே இருக்கிற பெயிண்டிங்கை நீங்கள் பார்க்கணுன்னா எதை வச்சு பார்க்கணும்? இது மாதிரி ஒரு டார்ச் லைட்டை பேர் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா தான் அந்த பெயிண்டிங்கை பார்க்க முடியும். அது மாதிரி இந்த முகத்தை சுற்றி உட்கார்ந்துருக்கிற இந்த மோனட்ஸ்னுடைய முகம் எதில் தெரியுது அப்படின்னா அந்த நெருப்பு சுவாலையில் தான் இவனுடைய மூஞ்சியே தெரியுது. அதனால தான் இவன் சொல்லும் போதே கேவ் பெயிண்டிங் மாதிரி இந்த மோனட்ஸ்னுடைய முகம் இருக்குன்றான். ஸோ த மோனட்ஸ் ஆர் எ கேவ் பெயிண்டிங், பிரிமிட்டிவ், grotesque. grotesque அப்படின்னா இனிமையற்ற, அன்பிளசன்ட். த பிரிமிட்டிவ் அந்த காலத்து ஒரு இனிமையற்ற, டன் வித் சார்டு வுட். சார்டு என்றால் பர்ன்ட், எரிக்கப்பட்ட வுட்டுனால செய்யப்பட்ட ஒரு அன்பிளசன்ட், இனிமையற்ற ஒன்றாக இந்த மோனட்ஸ்னுடைய முகமெல்லாம் தெரியுது. when we disembark the water front, நாங்கள் டிஸ்எம்பார்க் அப்படின்னா அந்த கப்பலை விட்டு வெளியே, அந்த மோட்டர் போட்டை விட்டு நாங்கள் இப்போ வெளியே வந்துட்டோம். when we disembark, when we come out of the motor boat, the water front ahead is smothered by night. is smothered அப்படின்னா ஸ்டாப் பர்னிங். இப்போ நாங்கள் அப்படியே எல்லாம் போயிட்டு அப்புறம் திரும்பி வர்றோம். திரும்பி வந்து நாங்கள் இறங்குறோம். இறங்கின உடனே அப்படியே பார்த்தா நகரத்தில் நாங்கள் போகும்போது அப்படியே திரும்பி வரும்போது தான் அங்கங்கே இறந்தவர்களினுடைய உடல் எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதான் பார்த்துக்கிட்டே போனோம். ஆனால் இப்போ நாங்கள் வரும்போது பார்க்குறோம் எங்கேயும் இந்த நெருப்பு இல்லை.
நெருப்பு இருக்கும், நெருப்பு சுவாலை இல்லை, அதான் ஸ்மாதர், அப்படியே மூடிருச்சு. ஸ்மாதர்ட், it means stop burning. Smothered by night, red pepper with fires, red peppered with fires. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் பெப்பர், பெப்பர்னா மிளகு, ரெட் பெப்பர் சிவப்பு மிளகு, அங்கங்க அந்த அந்த விறகுல இருந்து நெருப்பு துளி அப்படி பறக்கிறது தெரியுது, ஒரே நெருப்பு வெளியில வரல. முதல்ல பார்க்கும்போது நல்லா எரிஞ்சிச்சு. அந்த எரிஞ்ச நெருப்பு அதுக்கு மேல இருக்கிற வெப்பத்துல இங்க இருந்து பார்த்தா அந்த பக்கம் எதுவுமே தெரியலன்னு சொன்னான். ஆனா இப்போ எல்லாமே விறகுலாம் எரிஞ்சு அப்படியே தீப்பிழம்பாக இருக்கு. அதுல இருந்து ரெட் கலர் பெப்பர் மாதிரி கங்கு வெளியே வருது, அந்த காத்தடிக்குமா டக்குன்னு அது வெளியே வருது. அது மட்டும் தான் இப்போ நடக்குது. ஸோ we can see only the red pepper, red peppered with fires as domes. domes அப்படின்னா இந்த இதை செய்வதற்கு, அதாவது இந்த பிணத்தை எரிப்பதற்கு உதவி செய்கின்றவர்களுக்கு பேர் டோம்ஸ்னு பேர். they are funeral attendants, the helpers to help to burn the fire. இந்த உடலை எரிப்பதற்கு உதவி செய்கின்ற அந்த ஆட்கள், that is the domes. and மல்லாஸ்னா போட்மென் அர்த்தம். இப்போ எல்லா போட்டும் வந்துருச்சு, எங்க மோட்டர் போட்டும் அப்படி வந்துருச்சு. இப்போ ஆற்றுல எதுவும் படகு கிடையாது, எதுவும் கிடையாது. கரையில் இருந்த எல்லாம் எரியறதுலாம் அப்படியே அணைஞ்சு போயில, நெருப்பு எரியல, அப்படியே கங்காக அங்கங்க இருக்கு, அவ்வளவுதான் தெரியுது. ஸோ மல்லாஸ் அப்படி என்பது போட்மேன். இந்த போட்மேன், இந்த அட்டண்டன்ஸ் ஆஃப் தி ஃபயர், இந்த எரிப்பதற்கு உதவி செய்கின்ற அந்த ஆட்கள், இந்த இரண்டு பேரும் அந்த ஊரை பொறுத்தவரையிலும் மிக கீழ் ஜாதியாக கருதப்படக்கூடியவர்கள் அவர்கள். அவங்கெல்லாம் லோ கேஸ்ட் பீப்புள். இந்த ரெண்டு பேரும், த மல்லாஸ் அண்ட் டோம்ஸ், இவங்க குக் தேர் அன்லீவன்ட் பிரெட். இப்போதான் அவங்க வந்து எல்லாம் போட்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் எரியறதெல்லாம் அணைஞ்சு இருக்கின்ற தருணம். இப்பொழுதுதான் இவர்கள் நெருப்பை ஏற்றுகிறார்கள் தங்களுடைய வீடுகளின் அடுப்புல. இப்ப இவ்வளவு நேரம் எரிஞ்சிச்சு, அதை எரிக்கிறது உதவி செஞ்சவன் வீட்டுல நெருப்பு இப்பதான் எரியுது அப்படின்னு ஒரு சின்ன கம்பேரிசன் அவர் சொல்றார். As domes and mallas cook their unleavened bread, Dante would have been confused here. இங்க டான்டே என்பவர் இட்டாலியன் கவிஞன். டிவைன் காமெடி என்கின்ற நூல், உலக புகழ் வாய்ந்த டிவைன் காமெடி என்கின்ற நூலை எழுதிய இத்தாலிய கவிஞர் டான்டே இருந்தால், ஏன்னா டான்டே எழுதின அந்த 3 புத்தகங்கள், டிவைன் காமெடி 3 பார்ட்டா எழுதியிருப்பார். அதுல சொர்க்கம், நரகம் இதெல்லாம் பத்தி எழுதியிருப்பாரு. அப்போ அந்த நரகத்தை எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி எழுதினவர், சொர்க்கம் என்பது எப்படி இருக்கும்னு எழுதினவர் இருந்தா இது நரகமா சொர்க்கமா அப்படிங்கிறது அவருக்கே கன்ஃபியூஷன் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றான். Unleavened bread, Dante would have been confused here. Where would he place this city? இந்த நகரத்தை அவர் எங்கே வைப்பார்? நரகத்துல வைப்பாரா, சொர்க்கத்துல வைப்பாரா, எங்கே வைப்பார்? இன் பாரடைஸ், சொர்க்கம், அல்லது பர்கேட்டரி, அல்லது நரகம், ஆர் லோவர் டவுன், அல்லது நரகத்தை விட கீழே எங்க வைப்பார் அவர் என்பது ஒரு குழப்பமான விஷயம். வேர் fires smolder beyond the reach of pity. அப்போ வேர் fires smolder அப்படின்னு சொன்னா எரியுது, ஆனா நெருப்பு இல்லாம இப்ப எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. முதல் நெருப்பு, நல்ல நெருப்பு எரிஞ்சிச்சு, இப்ப அந்த நெருப்பு அணைஞ்சிருச்சு. அந்த நெருப்பினுடைய தீ கங்குகள், பிழம்புகள் தான் இருக்கு, அதுலதான் இப்ப எல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த தீ பிழம்பில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நகரத்தை இப்பொழுது பார்த்தார்னா டான்டே இந்த நகரத்தை ஹெவன்ல வைக்கிறதா, நரகத்தில் வைக்கிறதா, அல்லது அதை விட கீழே வைக்கிறதான்னு அவர் குழம்பி போயிருப்பாரு. த கான்செப்ட் ஆஃப் த காடஸ், த கான்செப்ட் ஆஃப் த காடஸ், இந்த கங்கை என்பதை நாம் ஒரு காடஸாக, கங்கை மாதா என்று கங்கையை ஒரு பெண் தெய்வமாக நாம் கருதுகிறோமே, அந்த கடவுளும், த கான்செப்ட் ஆஃப் த காடஸ் பேஃபில்ஸ், அவங்களும் திணறிடுவாங்க. என்ன திணறுவாங்க? கங்கா ஆஸ் மதர், டாட்டர், பிரைட், கங்கையை தாய் என்று சொல்வதா, மகள் என்று சொல்வதா, அல்லது பிரைட் மணப்பெண் என்று சொல்வதா என்று அங்கேயும் குழப்பம் வந்துடும்.
What blame the destiny have I arrived at where corpse fires and cooking fires? What blame of the destiny have I arrived at? எனக்கு இங்கே நான் என்ன முடிவுக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால், இவ்வளவு நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் என்ன ஃபயர், குக்கிங் ஃபயர், இன்னொரு பக்கம் காப்ஸ் ஃபயர், பிணத்தை எரிக்கின்ற நெருப்பு, இங்கே குக்கிங் ஃபயர். அது தொழில். அந்த தொழிலை முடித்து விட்டு இரவில் வந்து இப்போதான் அவன் குக்கிங் ஃபயர் குக்கிங்கே ஆரம்பிக்கிறான். இனிமே அவன் சமைச்சு முடிச்சுட்டு இனிமேல் தான் சாப்பிடணும். ஸோ எல்லோருக்கும் புனிதத்தை வாரி வழங்குகின்ற அந்த கங்கை மாதா இவர்களுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா, இவன் சாப்பிட்றது கூட இவனால் முடியலை, இனிமே தான் சாப்பிடணும். இந்த கங்கை என்கின்ற தாய், கங்கையை நாம் தாயாக கருதினோம் என்றால் இந்த கங்கை தாயில தான் இந்த நகரத்தினுடைய அனைத்து அழுக்குகளும் சாக்கடைகளும் தொழிற்சாலையினுடைய கழிவுகளும் வந்து கலக்கிறது. இதை பார்த்து டான்டேயே கன்ஃபியூஷனாக போயிடுவார். இங்கே வேர் காப்ஸ் ஃபயர்ஸ் அண்ட் குக்கிங் ஃபயர்ஸ் பேர்ன் சைட் பை சைட், பக்கத்தில் இது காப்ஸ் ஃபயர், இட் இண்டிகேட்ஸ் டெத். ஒரு பக்கம் டெத்து. குக்கிங் ஃபயர், குக் பண்ணி சமைச்சு சாப்பிட்டா தான் உயிர். ஸோ இது வந்து பர்த்து. ஒரு பக்கம் பர்த்தம், இன்னொரு பக்கம் டெத்து, ரெண்டும் சைட் பை சைடு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத நான் பார்க்கிறேன், இந்த காட்சியை நான் காண்கிறேன் என்று இந்த போட் ரைட் அலாங் த கங்கா என்கின்ற இதில் ரொம்ப அழகாக அந்த வாரணாசி, காசி என்கின்ற அந்த ஊரை படம் பிடித்து காட்டியிருக்கிறார் கெக்கி என் தாருவாலா. தேங்க்யூ.